Hi guys, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் செட்டிநாடு சமையலறை. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். வாட் இஸ் இன்சைட் மை ஃப்ரிட்ஜ், அதாவது என்னோட ஃப்ரிட்ஜை வந்து நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னோட ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் 180 லிட்டர் சிங்கிள் டோர் தான். நான் வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து இந்த ஒரு கிளாத் வந்து போட்டிருக்கேன். இது வந்து அந்த ஃப்ரிட்ஜு கவர் தான். இது வந்து நானே வந்து கையில் வந்து ரெடி பண்ணது, நானே ஸ்டிச் பண்ணது இந்த கவரு. அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து நான் வந்து ஒரு பிளான்ட் வச்சுருக்கேன். அதாவது இந்த மணி பிளான்ட் தான், அது இன்டோர் பிளான்ட். ஸோ அதனால் நான் வந்து அந்த பிளான்ட் ஒன்று வச்சுருக்கேன். நான் வீட்டுக்குள்ளே வந்து நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து வளர்க்குறேன். ஸோ எனக்கு வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து இந்த பாட் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேலே வந்து நான் எப்போதுமே வந்து ரொம்ப நிறைய திங்ஸ்லாம் வந்து வைக்க மாட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து எப்போதுமே இது மாதிரி ஒரே ப்ளைனாக தான் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட் ஒன்று வச்சுருக்கேன். இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் வந்து என்னோடய வீடியோவில் நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் மட்டும் ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ஜஸ்டபிள் பேஸ்கெட் தான். இது வந்து ஒரு 3-4 ஷேப்பில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்மளோட ஃப்ரூட் வந்து நம்ம வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதிகமான ஃப்ரூட்ஸ்லாம் வச்சோம்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷேப் வந்து மாறிக்கும். ஸோ வந்து நம்ம இது வந்து 4 ஷேப்பில் வந்து இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது வந்து இப்போ ஃப்ரூட்ஸ் இருக்கிறனால என்னால் 3 ஷேப் தான் பண்ண முடியுது. இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரொம்ப வந்து நான் கச்சன்னு வந்து ரொம்ப மேலே திங்ஸ்லாம் வச்சு அடுக்கவே மாட்டேன். ஸோ இது மாதிரி இந்த 2-3 திங்ஸ் தான் வச்சுருப்பேன் எப்போதுமே. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பாக்ஸ் தான். டிஐஒயில் நானே வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து வைக்கிறதுக்காக இந்த ரெடி பண்ணேன். இப்போ வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லை. ஸோ அதனால் நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். இந்த குட்டி பாட் வந்து குல்ஃபி பாட்டு தான். ஸோ அதை வந்து நான் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு டைரி பென் வந்து எப்போதுமே டிஃபால்ட்டாக வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம கிச்சனில் வந்து ஏதாச்சும் பொருள் தேவை அப்படி ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னா வந்து உடனே நோட் பண்ணுறதுக்காக அந்த ஃப்ரிட்ஜ் மேலே வந்து ஒரு டைரியும் வச்சுருப்பேன். அவ்வளோதான், ஃப்ரிட்ஜுக்கு மேலே இவ்வளோ தான். அடுத்தது இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து என்னென்னலாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், எப்படி வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. டோர்லேயுமே வந்து நான் வந்து ரொம்ப வந்து ஹெவியாக வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஸோ தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நிறைய பாட்டில்ஸ் நிறையா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்குலாம் இதில் இருக்காது. ஸோ நிறைய பாட்டில்ஸ்லாம் வந்து வைக்கிறது, நிறையா ஸ்டோர் பண்ணுறது அது மாதிரிலாம் வச்சுருக்க மாட்டேன் எப்போதுமே. அவ்வளோதான். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து மேக்ஸிமம் இது மாதிரி கொஞ்சம் எப்போதுமே வந்து ஒரு ஸ்பேஷியஸாக தான் இருக்கும். கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் இருக்கும் நிறைய. இப்போ இந்த டோரில் இருக்க அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஷெல்ஃப் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு பிக்கிள் வச்சுருக்கேன். அது மேங்கோ பிக்கிள்ஸ் நான் வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ணது. எப்போதுமே வந்து நான் வந்து இந்த ஊறுகாய் எல்லாமே வந்து டிஃபால்ட்டாக வந்து வச்சுருப்பேன். இப்போ வந்து சம்மர் சீசனில், ஸோ இப்போ வந்து மேங்கோவும் வந்து நிறைய கிடைக்குது. இப்போ வந்து இந்த மாங்காயெல்லாம் வந்து ரொம்பவே சீப்பாக கிடைக்கிற சீசன் தான். ஸோ இப்போ வாங்கி நீங்கள் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிங்கன்னா இந்த மழை காலத்துக்கு வந்து நம்ம எப்போ வேணாலும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சம்மரில் வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால் வந்து நான் ஊறுகாய் எப்போதுமே வந்து நார்மலாக இந்த சம்மர் சீசனில் ஊறுகாய் வத்தல் இது மாதிரி எல்லாமே போட்டு வச்சுருவேன். அடுத்தது இது பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் தான். நான் வந்து வீட்டில் அடிக்கடி என் டாட்டருக்கு வந்து கேக் வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ அதனால் இந்த பேக்கிங் பவுடர் வந்து நான் நிறையவே யூஸ் பண்ணுவேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் வச்சுருக்கேன். கேக்கு போடுறதுக்கு அது மாதிரி நார்மலாக ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து எப்போதுமே பட்டர் வந்து டிஃபால்ட்டாக வச்சுருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சென்னா மசாலா, சாட் மசாலா அது மாதிரி நிறைய திங்ஸ் வந்து வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா வந்து எசன்ஸ் தான். இது 2 எசன்ஸ் வச்சுருப்பேன். எப்போதுமே டிஃபால்ட்டாக 2 எசன்ஸ் வச்சுருப்பேன். ஒன்று வந்து ஏலக்காய் எசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒன்று வெண்ணிலா எசன்ஸ் வச்சுருப்பேன். நான் கேக் வந்து அடிக்கடி ரெடி பண்ணுறதுனால நார்மலாக என் டாக்டருக்கு வந்து ஈவினிங் டைமில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா வந்து நான் இது மாதிரி கேக்கில் வந்து சின்னதாக ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ அதனால் இந்த எசன்ஸ் வந்து எப்போதுமே டிஃபால்ட்டாக வச்சுருப்பேன். அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி தான். இது வந்து ஃபேஸ்க்கு வந்து ரொம்பவே வந்து லேடிஸ் வந்து நல்லா தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஃப்யூச்சரில் வந்து நான் உங்களுக்கு இந்த முல்தானி மெட்டி வச்சு நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா மஞ்சள், அதாவது இந்த விரலி மஞ்சள் சொல்லுவாங்களே, அது வந்து சாமி கும்பிடுறதுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுனா அது வந்து உள்ளே வச்சுருப்பேன். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அது வந்து சீக்கிரமாக பூச்சி பிடிக்காது. அவ்வளோதான். இந்த மேலே வந்து அந்த ஷெல்ஃபில் முடிஞ்சுது. அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து எக் ட்ரே தான். இந்த எக் ட்ரேலையுமே வந்து எக் வந்து எப்போதுமே வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 5 எக் அதுவும் எப்போதுமே வச்சுருப்பேன். எக்கு வந்து நம்ம எப்போதுமே டிஃபால்ட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். நிறைய டிஃப்ரெண்டான ரெசிபிஸ் வந்து பண்ணலாம். அடுத்தது இந்த 3வது ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சோயா சாஸ் வச்சுருக்கேன். இது கூடவே வந்து நான் டொமேட்டோ சாஸ் வச்சுருந்தேன். அது காலியாகிடுச்சு. இப்போ லாக்டவுன்னால சரியாக வந்து என்னால் அதை வாங்க முடியல, மறந்துட்டேன். ஸோ அதனால் சோயா சாஸ் வச்சுருக்கேன்.
அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான். இது மாதிரி இந்த ரைஸ் ஃப்ளவர் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்போ வந்து சீக்கிரமே வந்து பூச்சியெல்லாம் வராது, ரொம்ப நாள் வரும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி தான். இது வந்து நான் டிமார்ட்டில் தான் வாங்கினேன். நம்ம வெளியிலலாம் வாங்குறப்போ ரொம்ப அதிகமான ப்ரைஸ் இருக்கும், பட் டிமார்ட்டில் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். நான் கஸ்தூரி மேத்தி வந்து இந்த கிரேவி, பன்னீர் கிரேவி, அது மாதிரி இன்னும் பொட்டேட்டோ கிரேவி அது மாதிரி செய்யும்போது வந்து இந்த கஸ்தூரி மேத்தி போட்டோன்னா ரொம்ப வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது ப்ரெட்டும் வந்து நான் எப்போதுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இப்போ தான் வந்து நேற்று தான் வந்து ப்ரெட் வந்து வாங்கினேன். அவ்வளோதான். அதுக்கப்புறமா இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரீசரில் வந்து எப்போதுமே வந்து ரொம்ப வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் நான்வெஜ் ஏதாச்சும் வாங்கினேன்னா அது வச்சுக்குவேன். அது மட்டும் இல்லாமல் டிஃபால்ட்டாக எப்போதுமே இந்த ஐஸ் க்யூப் ட்ரே வந்து எப்போதுமே ஐஸ் வந்து வச்சுருப்பேன். ஏன்னா ஃபேஸ்க்கெலாம் வந்து நிறையா நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் எப்போதுமே டிஃபால்ட்டு ஐஸ் வந்து போட்டே வச்சுருப்பேன். அடுத்து இந்த சில்லரில் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து ரொம்ப வந்து ஹெவியால் எதுவும் ஸ்டோர் பண்ண மாட்டேன். பன்னீர் வாங்கினேன்னா எப்போச்சும் ஸ்டோர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி சாக்லேட் வந்து இருக்கும். எப்போவுமே என் டாக்டர் வந்து அடிக்கடி சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாள். ஸோ அதனால் நார்மலாக எப்போதுமே 1-2 சாக்லேட் அச்சும் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பால் பாக்கெட், அதுக்கப்புறம் இந்த குக்கரோட கேஸ்கெட் இருக்குல்ல அதை வந்து போட்டு வச்சுருப்பேன். அவ்வளோதான். இதில் வந்து நான் பெருசாக வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஸ்டோர் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். அடுத்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து என்னோட வந்து 3 லேயர் இருக்கும். அந்த 3 லேயருமே வந்து நான் வந்து ஒரு பிளாக் கலர் ஷீட் ஒன்று வாங்கி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ப மாவு தான். நான் ஆல்ரெடி ஆப்பம் செஞ்சுட்டு பேலன்ஸ் மாவு இருந்தது, அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தேங்காயை வந்து கட் பண்ணிவிட்டு நமக்கு என்னென்ன பெருசாக வேணும்னா பெருசாக கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா 10 நாள் இல்லை 15 நாள் ஆனாலும் கூட தேங்காய் வந்து இப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக திறந்து வைக்கிறத விட இது மாதிரி பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோன்னா நமக்கு வந்து ரொம்ப நாள் வரும், டேஸ்ட்டும் வந்து மாறாது. ஸோ அதனால் இது வந்து தேங்காய் வந்து எப்போதுமே கட் பண்ணி இது மாதிரி தனியாக ஒரு பாக்ஸ்குள்ளே தண்ணி வச்சு எடுத்து வச்சுருவேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தான். பச்சை மிளகாய் வந்து எப்போதுமே நான் காம்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு வந்து எடுத்து வச்சுருவேன். இது மாதிரி நீங்கள் காம்பெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வைக்கிறப்போ ஒரு வாரம் ஆனாலும் இல்லை 10 நாளைக்கு மேலே ஆனாலும் கூட அந்த ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அந்த க்ரீன் சில்லி. அடுத்தது இது வந்து கடலை மாவு தான். கடலை மாவு வந்து நான் அடிக்கடி பஜ்ஜி, அந்த காலிஃப்ளவர் பக்கோடா அது மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் கடலை மாவும் எப்போதுமே நான் வந்து நிறையவே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ வந்து கொஞ்சம் தான் இருக்குது. சரி ஓகே இந்த லாக்டவுன் இதுக்கு போதும், அதுக்கப்புறம் சிச்சுவேஷன் பார்த்து வாங்கிக்கலான்னு நான் வந்து ஃபில் பண்ணலைன்னா எப்போதுமே கடலை மாவு ஃபுல்லாக தான் வச்சுருப்பேன். அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் லேயரில் இதெல்லாம் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அப்பப்போ காலியானதுக்கப்புறம் வந்து வேறு மாதிரி மாற்றி ஸ்டோர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃப்ரிட்ஜ் வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கான ஸ்பெஷலாலாம் எதுவும் க்ளீன் பண்ணவே இல்லை. எப்போதும் என்னோடய ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குமோ அப்படியே தான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பவுலில் வந்து பூண்டு இருக்குல்ல, வெள்ளை பூண்டு, அதை வந்து உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு ஃப்ரீயாக டைம் கிடைக்கிறப்போ கொஞ்சம் வந்து உரிச்சு வச்சுக்குவேன். ஸோ சடனாக வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக சமைக்கும் போது அப்போதைக்கு வந்து வெள்ளை பூண்டுலாம் உரிச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி நீங்கள் தோல் உரிச்சிட்டு வைக்கும்போது ஒரு 1 வீக் வரைக்கும் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா தேங்காய் பூ வந்து திருகி வச்சுருக்கேன். நார்மலாக தேங்காய் வந்து நான் பாதி ஒரு தேங்காய் முழுசாக உடச்சிட்டு அது பாதி வந்து ஸ்லைஸாகவும் இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து திருகி வச்சுருப்பேன். ஸோ நம்ம அந்த பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது இது மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் தேங்காய் பூ திருகி வச்சுட்டீங்க. நார்மலாக டோரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. அப்படி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்ததாக ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து நான் முருங்கைக்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தால் உடனே வந்து இது மாதிரி நாரோடு வந்து அதை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து நாரை உரிச்சு எடுத்துடாதீங்க. ஸோ இது மாதிரி நாரோடு வந்து அதை கட் பண்ணி நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 10 நாள் வரைக்குமே அந்த க்ரீன் கலரும் சேஞ்ச் ஆகாது. நம்ம நார்மலாக திறந்து வைக்கும்போது அது வந்து ஒரு மாதிரி அதில் உள்ள அந்த சத்து எல்லாமே வற்றி போயிடும். ஸோ முருங்கைக்காய் வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஸோ இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த டேஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட் தான் ஒரு பாக்ஸ்க்குள்ளே வந்து தண்ணி ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் நான் ஒரு சில பொருள் எல்லாமே வந்து இது மாதிரி தண்ணி ஊற்றிட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இந்த கேரட்டும் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஸ்டோர் பண்ணுறதுனால ஒரு 10 நாள் ஆனாலும் இல்லை 15 நாள் ஆனாலும் இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். என்ன பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு 4-5 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம தண்ணி வந்து மாற்றி வச்சுட்டே இருந்தோம்னா ஒரு 15 டேஸ் வரைக்கும் அந்த ஃப்ரெஷ் மாறாமல் அப்படியே இருக்கும். நான் மேக்ஸிமம் நான்வெஜ் கூட ஃப்ரீசரில் வைக்கும்போது அப்படியே டேரெக்டாக ப்ளைனாக வைக்க மாட்டேன். கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியோடு தான் சேர்த்து வைப்பேன்.
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி இருக்குல்ல, அது வந்து நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சது எடுத்ததுக்கு அப்புறமா வந்து நான் இஞ்சி வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டா 10 நாள் ஆனாலும் இஞ்சி வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் மாறவே மாறாது. ஸோ டேரெக்டாக இஞ்சியை கழுவிட்டு அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிடாதீங்க. ஒரு கிளாத்தில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 15 டேஸ்க்கு மேலே ஆனாலும் கூட அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. அடுத்ததாக இந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். லெமன் வந்து இப்போது சம்மர் சீசன், ஸோ அதனால் ஜூஸ் வந்து அடிக்கடி போகிறதுனால நான் லெமன் வந்து எப்போதுமே டிஃபால்ட்டாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அவ்வளோதான். அடுத்தது 3வது லேயர் வந்தாச்சு. இதில் வந்து நான் ரொம்ப பெருசாக ஹெவியெல்லாம் எதுவும் ஸ்டோர் பண்ண மாட்டேன். இதில் வந்து ஒரு கூடையில் வந்து நான் தக்காளி வந்து சேர்த்து வச்சுருப்பேன். ஸோ தக்காளி எப்போதுமே வந்து கம்மியாக விட மாட்டேன். ஸோ தக்காளி எப்போதுமே இந்த கூடை ஃபுல்லாகவே இருந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக வந்து இந்த பாக்ஸ் வந்து மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து வேற ஒரு பாக்ஸ் வச்சுருந்தேன். இப்போ ரீசெண்டாக தான் இந்த பாக்ஸ் வாங்கினேன், சேகர் எம்போரியத்தில் வாங்கினேன். ஸோ நல்லாவே குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜுக்கு வந்து இந்த சைஸ் கரெக்டாக இருந்தது. ஸோ அதனால் பார்த்துட்டு வாங்கினேன். மாவு இப்போ தான் ஒரு நாள் முன்னாடி ஆட்டினதுனால மாவு வந்து பாக்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. அவ்வளோதான். இந்த 3வது லேயரில் வந்து நான் பெருசாக எதுவும் ஹெவியாக வந்து இதில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஏன்னா இதில் பேஸ்கெட் ஒரு பக்கம் மாவுக்கு அந்த பாக்ஸ் வைக்கிறதுனால வந்து ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்த கீழே வந்து இந்த ட்ரேயில் வந்து டிஃபால்ட்டாக எப்போதுமே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டோரில் வந்து சைடில் கீழே இருக்கும்ல லாஸ்ட் லேயர், அதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா, கொத்தமல்லி இதுதான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து கருவேப்பிலை தான். இது வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நாளாகிடுச்சு. ஸோ அதனால் இது வந்து தனியாக வேற ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி எப்போதுமே வந்து நான் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு தான் வைப்பேன். இப்போ வந்து டிஷ்யூ பேப்பர் வாங்க முடியல. ஸோ அதனால் டேரெக்டாக அப்படியே வச்சுருக்கேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கிறதுனால ரொம்ப நாள் வரும். இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக வாங்கினதான். இந்த பழைய கருவேப்பிலையை வந்து நான் எப்போதுமே தூக்கி போட மாட்டேன். ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு இட்லி பொடி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ அதனால் வந்து அந்த பழைய கருவேப்பிலையை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையெல்லாம் பழசாச்சுன்னா நீங்கள் உடனே வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ஸோ அதை நல்லா காய வச்சுட்டு நீங்கள் இட்லி பொடி அரைக்கிறதுக்கு, இது மாதிரி இன்னும் ஒரு சில பேர் இப்போ சாம்பார் பொடி அரைக்கிறதுக்கெலாம் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா புதினா வந்து எடுத்து வச்சுருக்கேன். புதினாவும் வந்து இப்போ கொஞ்சம் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு பெரிய பாக்ஸ் ஃபுல்லாகவே வச்சுருப்பேன். ஸோ கொஞ்சம் காலியாகிடுச்சு, அதனால் வேறு பாக்ஸில் மாற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லிகைப்பூ சாமி கும்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோடய ஃப்ரிட்ஜில் நான் இதெல்லாம் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் ஒரு சில டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டே டியூனுடன் மீனாஸ் செட்டிநாடு சமையலறை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.